குக்கர் ஹீட் ஆனது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ பட்டை வகை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டு அது கூடவே ஒரு 1.5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது தண்ணியில் 1 கப் அளவுக்கு மக்ரூனி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணவும் எவ்வளோ அழுக்கு போது பாருங்கள். இப்போ அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ஒரு அரை தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூடவே கழுவி வச்சுருக்க மக்ரோனி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல மசாலாலாம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே 1 கப் மக்ரூனிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அந்தளவுக்கு கரெக்டாக வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு தான் பாஸ்தா நல்லா வெந்து வரும். இப்போ இது கூடவே மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க 2 முட்டையை உடச்சி விடுவோம். முட்டையை கிண்டிலாம் விடக்கூடாது, உடச்சி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், பார்க்கவும் எவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக பாஸ்தா செய்யும் போது அதில் முட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி செய்கிறத விட முட்டையை இந்த மாதிரி உடச்சி விட்டு செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். மல்லித்தழை தூவிட்டு 3 விசில் வர வரைக்கும் விடுங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வாவ், பார்க்கவே எவ்வளோ டெம்ப்டிங்காக இருக்குதுன்னு பாருங்கள். முட்டையெல்லாம் பிரிஞ்சு போகாமல் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மக்ரூனி ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் அவங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.